ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹோம் நீட்ஸ் தமிழ். நாம் இந்த வீடியோவில் ஃபுட் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை அன்பாக்சிங் பண்ணிடலாம். இந்த ப்ராடக்ட்டை வந்து நான் ஹோம் சென்டர் ஆப்பில் வாங்கினேன். இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா அமேசான் அண்ட் ஃப்ளிப்கார்ட்லேயும் அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ராடக்ட்டை வந்து நான் ஹோம் சென்டரில் 899 ருபீஸ்க்கு வாங்கினேன். இந்த ப்ராடக்ட் நான் எதுக்காக வாங்கினேன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷனுக்காக வாங்கினேன். இதில் மெயினாக வந்து கொரியண்டர் லீவ்ஸ், கறி லீவ்ஸ், அப்புறமா வந்து க்ரீன் சில்லியை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக வாங்கினேன். இதில் வந்து டிஷ்யூ பேப்பரை வந்து மேலேயும் கீழேயும் போட்டு சென்டரில் வந்து நம்ம வச்சுட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ரொம்ப நாளைக்கு வந்து நம்ம இது யூஸ் பண்ண முடியும். இது வந்து ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷனுக்கு வந்து நம்மளுக்கு ஓகே, ஆனால் வந்து மைக்ரோவேவில் நம்மளை யூஸ் பண்ண முடியாது. இதனோட கெப்பாசிட்டி பார்த்திங்க அப்படின்னா 2000 ml. இது வந்து கொரியண்டர் லீஃப் அந்த மாதிரி லென்த்தாக வைக்கிறதுக்காக வந்து கண்டெய்னர் வந்து கரெக்டாக இருக்கும். ஸ்பைசஸ், ஸ்நாக்ஸ் அதெல்லாம் வைக்கிற மாதிரி 400 ml, 1100 ml அந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் வந்து நம்மளுக்கு மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. இது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால வந்து நம்மளுக்கு விஷுவலாக பார்த்து நம்ம என்னென்ன பொருள் எங்கே வச்சுருக்கோன்னு பார்த்து நம்மளால் யூஸ் பண்ண முடியும். நம்ம ஸ்டோர் பண்ணுற வைக்கிற கண்டெய்னர் பார்த்திங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால வந்து நம்மளோட அளவு, அப்புறமா வந்து வேஸ்ட் ஆகாமல் நம்ம வந்து ஃபுட்ஸை வந்து நம்மளால் யூஸ் பண்ண முடியும். அது இல்லாமல் வந்து இது நோ கேப் டெக்னாலஜி யூஸ் பண்ணிக்கிறதுனால உள்ளே வைக்கிற பொருட்கள் வந்து கெட்டு போகாமல் லாங் லைஃப் வந்து வரும். இந்த லெட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதனோட ஷேப் பார்த்திங்க அப்படின்னா வந்து நிறைய கண்டெய்னர்ஸை வந்து மேலே அரேஞ்ச் பண்ணி நம்ம ஆர்கனைஸ்டாக வச்சுக்கிறதுக்காகவும் கொடுத்துருக்காங்க. இதனுடைய மெட்டீரியல் பார்த்திங்க அப்படின்னா அக்ரலிக்கில் வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் வந்து இது டியூரபிலிட்டி, அப்புறம் லைட் வெயிட்டாக இருக்கிறதுனால வந்து நம்மளுக்கு லாங் லாஸ்டிங்காக வந்து நம்மளால் இதை யூஸ் பண்ண முடியும். இந்த லெட்டு பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஈஸியாக கழட்டி மூடுற மாதிரி இருக்குது. ஃப்ரீயாகவும் இல்லாமல் ரொம்ப டைட்டாக இல்லாமல் ஏர் லாக்கில் வந்து லாக் ஆகிற மாதிரி சிஸ்டத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராடக்டோடைய லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க.